Hello friends, welcome to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஹேண்ட்லூம் saree தான் பார்க்க போறோம். இந்த சாரியோட cloth பாத்தீங்கன்னா silk cotton மாதிரி இருக்கும். பாடி ஃபுல்லாமே plain-ஆ வந்துரும். பல்லு கான்ட்ராஸ்ட் பல்லு கொடுத்திருக்காங்க. பல்லுல பாத்தீங்கன்னா குஞ்சம் வந்துரும். இந்த சாரியோட பிளவுஸ்மே பாத்தீங்கன்னா பல்லு கலர்லயே கொடுத்திருப்பாங்க. border பாத்தீங்கன்னா டெம்பிள் border கொடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டான saree, ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு saree இது. இந்த saree பொறுத்த வரைக்கும் டோட்டலா 8 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. லிமிடெட் ஸ்டாக் ஒன்லி. இந்த சாரியோட ரேட் 580 ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நோ கால்ஸ். ரீசெல்லர்ஸ் மோஸ்ட் வெல்கம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.